ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சக்ஸஸ் சேனல். நான் உங்கள் ஸ்டான்லி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேர்ஃபுல் 7.5 கேஜ் 5 ஸ்டார் ஏஸ் சுப்ரீம் மாடல் தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. அதுக்கு முன்னால் என் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக் டாப் லோடு. ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா 1400 ஆர்பிஎம் மோட்டர் கொடுத்துருக்காங்க. நாங்கள் வாங்கினது வந்து கிரே கலர். செகண்ட் பாயிண்ட்டு வந்து குயிக் ட்ரையிங் கொடுத்துருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம வேண்டிய இடத்துல மூவ் பண்ணி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறதுக்கு 4 வீல் கீழே கொடுத்துருக்காங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ப்ரூஃப் பாடி கொடுத்துருக்காங்க. டாப் குவாலிட்டி பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. எண்டு பஸ்ஸர் எது கொடுத்துருக்காங்கன்னா நம்ம ஃபினிஷ் பண்ணி துணி துவைத்து முடிச்சோனோ அலாட் கொடுக்குறதுக்காக என் பஸ்ஸர் ஒன்று கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து 11,090 ருபீஸ்க்கு வாங்கினோம். 1 இயராக யூஸ் பண்ணிட்டுருக்கோம். எங்களுக்கு வந்து அது பெஸ்ட்டாக தான் இருக்குது. உங்களுக்கு எங்கே கம்ஃபர்டபுளாக ப்ரைஸ் கிடைக்குதோ அந்த இதில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இப்போது இங்கே இருக்கிற பட்டன்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பட்டன் பார்த்தீங்கன்னா வாஷிங் டைமு, அது நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்காக. செகண்ட் பட்டன் பார்த்தீங்கன்னா ட்ரையிங், தண்ணி வெளியே போகிறதுக்காக யூஸ் பண்ணுறதுக்கு. மூணாவது பார்த்தீங்கன்னா வெண்டர் டைமில் வந்து துணிங்களை நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்காக அந்த பட்டன் யூஸ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணும்போது தண்ணி உள்ளே வர்றதுக்கு அங்கே இருக்கிற பட்டனை வந்து லெஃப்ட்டில் நீங்கள் தள்ளுறதுக்காக வச்சுருக்காங்க. இந்த ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா துணி வந்து ஆஃப்டர் ட்ரை பண்ணுறதுக்காக உங்களுக்கு ரைட் சைடில் கொடுத்துருக்காங்க. உள்ளே பாருங்கள், இதுதான் அதோட ட்ரம்மு. அது ட்ரம் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ரப்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ரப்பரை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வெளியே எடுத்துருங்க. வெளியே எடுத்தோன்னா நீங்கள் துணி வந்து உள்ளே எவ்வளோ போட போகிறீங்களோ போட்டுட்டு அதை ரப்பரை வந்து நல்லா ஃபுல்லாக கம்ஃபர்ட் ஆகிற போல் உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டோன்னே ஃபஸ்ட்டு ஒரு டாப் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை கொஞ்சம் டைட்டாக போட்டுருங்க. டைட்டாக இருக்கான்னு பார்த்து போட்டுருங்க. செகண்ட் வந்து மேலே இருக்கிற டாப் ஒன்று இருக்குது பாருங்கள், அதை போட்ட உடனே செகண்ட் டாப்பையும் நல்லா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இது தான் ட்ரையருக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதை ஃபஸ்ட்டு பார்த்துங்க. அடுத்தது வந்து வாஷ் பண்ணுறதுக்காக இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற ட்ரம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா உள்ளே பாருங்கள். ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணுறதுக்கு முன்னால் அந்த மேலே இருக்கிற மூடியை நீங்கள் எடுத்து லெஃப்டில் அதை மாட்டுறதுக்கு ஒரு கிளிப் ஆட்டோ கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதில் மாட்டிக்கலாம். நீங்கள் உள்ளே உங்களுக்கு நல்ல பெரிய ட்ரம்மு தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், பெரிய ட்ரம்மு தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் எவ்வளோ துணி யூஸ் பண்ணுறீங்களோ இந்த ரைட் சைடில் வந்து அதுக்கேற்ற போல் நீங்கள் துணி எவ்வளோ போடணுன்றது ரைட் சைடில் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேலே நீங்கள் வந்து போடக்கூடாது. அந்த அளவு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு கீழே தான் நீங்கள் வந்து துணியை போட்டுட்டு தண்ணி நிரப்பணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு பேக் ஒன்று கொடுத்துருக்காங்க ரைட் சைட்லேயே. அது நீங்கள் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுற போல் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அது ஒயிட் பேக் ஆட்டம் இருக்கும். வாஷிங் பிளேஸில் தண்ணி வர்றதுக்காக பேக் சைடில் ஒரு பைப் கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் டேப்பில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். துவைச்ச பிறகு தண்ணி அவுட் ஆகிறதுக்காக வெளியே ஒரு அவுட்லெட் பைப் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம எப்படி வாஷ் பண்ணுறதுன்றதை நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து உங்களுக்கு நல்ல வீடியோஸை போட என்னை தொடர்ந்து என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.